Hello all, welcome to the course Fluid Mechanics and Machinery. In the video, pelt and wheel turbine vachu oru sila problems namma solve pannuvom. So problem number 1, a pelt and wheel has a mean bucket speed of 10 meters per second. So mean bucket speed kuduthirukranga given data la. First data vandu mean bucket speed, which is u1 is equal to u2 is equal to u, which is equal to 10 meter per second. With a jet of water flowing at a rate of 700 liters per second. So discharge is given Q, which is 700 liters per second, which is equal to 0.7 meter cube per second under a head of 30 meters. So head is given, which is H, which is 30 meters. The buckets deflect the jet through an angle of 160 degree. So idu vandu angle of deflection, angle of deflection is given. Angle of deflection is 160 degree. So this is the angle of deflection, which is 160 degree. In the angle namak theriyum, in the angle namak theriyum appadina idu nama calculate pannirala. Idu total angle vandu 180. So 180 minus 160, which is equal to 20 degree. So idu 20 appadina idum 20. So phi is equal to 180 minus 160, which is equal to 20 degree. So whenever we are solving problems related to pelt and wheel turbine, you have to draw this velocity triangle. Pelt and wheel turbine in hydraulic machines either related or not, velocity triangle inga varanja mattum dhaan ungalaala problem proceed panna mudiyum. Calculate the power given by water to the runner and hydraulic efficiency of the turbine. So you are supposed to calculate hydraulic efficiency, calculate pannum, power calculate pannum. Assume coefficient of velocity as 0.98. So CV is given as 0.98. So first to proceed with, in order to find the power calculate pannanum appadina formula is, nam eppovume formula eluditom appadina namakku problem solve pandrathu easy a irukum. Power calculate pandrathukana formula, rho a v1 vw1 plus vw2 into u divided by 1000. இதோட யூனிட் கிலோவாட்ல இருக்கும். Then for calculating hydraulic efficiency, it is 2 into VW1 plus VW2 into U divided by V1 square. இந்த ரெண்டு ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணப் போறோம். இதுல unknown datas நம்ம calculate பண்ணாலே problem முடிஞ்சிரும். So for finding V1 is equal to CV into root of 2GH. இதில் CV தெரியும், H தெரியும், substitute பண்ணியேனா ஒரு particular value இரும் 23.77 meter per second. Then for calculating VW1 calculate பண்ணும் அப்படினா inlet velocity triangle பாப்பீங்க, VW1 is equal to V1, so VW1 முடிந்து. Then for finding VW2 calculate பண்டுருக்கு outlet velocity triangle போவேங்க, VW2 is equal to VR2 cos phi minus U2 நியுஸ் பண்ணுங்க, இந்த U2 is equal to U1 அது நமக்கு தெரியும், phi ஏற்கு தெரியும், VR2 தெரியாது, but we know VR2 is equal to VR1, so VR2 is equal to VR1 தெரியும், but VR1 நமக்கு தெரியாது. For finding VR1 calculate பண்டுருக்கு V1 minus U1. So V1 minus U1 பட்டா VR1 கடச்சிரும், which is equal to 23.77 minus 10, which is equal to 13.77 meter per second, which is VR1. And it is again equal to VR2. So VR2 தெரிஞ்சிருச்சு, VR2 தெரிஞ்சிருச்சு அப்படின்னா VW2 calculate பண்ணிடலாம். இந்த வேல்யூ அப்படியே இதில் சப்ஸ்டிட் பண்ணிங்க அப்படின்னா VW2 தெரிஞ்சிடும். ஸோ நவ் வி ஹாவ் VW1, VW2, V1 அண்ட் ஏரியாவுக்கு வி ஹாவ் டிஸ்சார்ஜ். இங்கே ஏ இன்ட்டு V1 இருக்கு, திஸ் ஏ V1 இஸ் ஈக்குவல் டு கியூ. இந்த ஏ V1க்கு பதிலாக யூ கேன் சப்ஸ்டிடியூட் அஸ் கியூ.
நம்ம ஏரியா கால்குலேட் பண்ணணும்னா டயமீட்டர் தேவை, டயமீட்டர் இல்லையே அப்படின்லாம் யோசிக்கணும்னா க்யூஸ் ஈக்குவல் டு ஏ இன்ட்டு வி. ஸோ ஏவிங்கிறது நமக்கு தெரியும், டென்சிட்டி ஆஃப் வாட்டரும் தெரியும், 1000. ஸோ 1000 இன்ட்டு க்யூ இன்ட்டு வி டபிள்யூ ஒன் வி டபிள்யூ டூ யூ எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வச்சு நம்ம சால்வ் பண்ணோம்னா பவர் கிடச்சிரும். பவரோட ரிசல்ட் வந்து இட் இஸ் அரவுண்ட் பவர் இஸ் ஈக்குவல் டு 186.97 கிலோவாட். தென் இது முடிஞ்சதுக்கப்புறம் ஹைட்ராலிக் எஃபிஷியன்சி, ஆல்ரெடி VW1, VW2, V1 எல்லாமே கால்குலேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஹைட்ராலிக் எஃபிஷியன்சியும் சப்ஸ்டியூட் பண்ண ஆன்சர் வந்துடும். ஸோ ப்ராப்ளம் நம்பர் 2, எ பெல்டான் வீல் இஸ் டு பி டிசைன்ட். பெல்டான் வீலை நீங்கள் டிசைன் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசைன் பண்ணுறதுக்கு இவங்க க்ரைட்டீரியாஸ் கொடுத்துருக்காங்க. என்ன டிசைன் பண்ணும் அப்படின்னா, வீல் டயமீட்டர், நம்பர் ஆஃப் ஜெட்டு, டயமீட்டர் ஆஃப் ஜெட்டு, இந்த மூணு நீங்கள் கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கும், டிசைன் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டாங்க. கிவன் டேட்டாஸில் ஷாஃப்ட் பவர் இருக்குது, கிவன் ஷாஃப்ட் பவர் விச் இஸ் 11772 கிலோவாட். தென் ஹெட் கொடுத்துருக்குறாங்க, இட் இஸ் 380 மீட்டர்ஸ். ஸ்பீட் இஸ் கிவன், ஸ்பீட் இஸ் என் விச் இஸ் 750 ஆர்பிஎம். அண்ட் ஓவரால் எஃபிஷியன்சி விச் இஸ் 86%. ஜெட் டயமீட்டர் இஸ் நாட் டு எக்ஸீட் 1/6 ஆஃப் த வீல் டயமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜெட் டயமீட்டர் வந்து த ரேஷியோ பிட்வீன் ஜெட் டயமீட்டர் அண்ட் வீல் டயமீட்டர் விச் வில் பி ஈக்குவல் டு 1/6. இந்த டேட்டாவும் இருக்குது. அண்ட் யூ ஆர் சப்போஸ் டு கால்குலேட் வீல் டயமீட்டர், நம்பர் ஆஃப் ஜெட் அண்ட் டயமீட்டர் ஆஃப் ஜெட். சொல்யூஷனில் வீல் டயமீட்டரோட நொட்டேஷன் வந்து டி, டயமீட்டர் ஆஃப் ஜெட் வந்து ஸ்மால் டி. நம்பர் ஆஃப் ஜெட்ஸை நீங்கள் வந்து எப்படி வேணால் வச்சுக்கலாம், எக்ஸ் ஆர் ஒய் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இட் இஸ் அ ரேஷியோ பிட்வீன் டோட்டல் டிஸ்சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜ் ஆஃப் ஒன் ஜெட். So for calculating wheel diameter, diameter of wheel calculate பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா யூஸ் ஈக்குவல் டு பை டிஎன் டிவைடட் பை 60. இதில் என் நமக்கு தெரியும் விச் இஸ் 750 ஆர்பிஎம். யூ ஃபார் கேல்குலேட்டிங் யூ வி ஹாவ் அ டேட்டா விச் இஸ் கே வி ஒன் அண்ட் கே யூ ஒன் இருக்கு. திஸ் கே வி ஒன் இஸ் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வெலாசிட்டி அண்ட் கே யூ ஒன் இஸ் ஸ்பீட் ரேஷியோ. ஸோ இப்போ யூ கேல்குலேட் பண்ணுறதுக்கு வி ஹாவ் த டேட்டா ஆஃப் ஸ்பீட் ரேஷியோ. ஸோ யூ கேல்குலேட் பண்ணணும் அப்படின்னா யூஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் ரேஷியோ இன்ட் ரூட் ஆஃப் 2GH. ஹெச் இஸ் ஆல்ரெடி அவைலபிள், ஸ்பீட் ரேஷியோ இஸ் ஆல்சோ அவைலபிள், 0.45. சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா U கிடச்சிரும். ஸோ யூஸிங் த வேல்யூ ஆஃப் U, U இதில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது D கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சு, வீல் டயமீட்டர் முடிஞ்சு. செகண்ட், டயமீட்டர் ஆஃப் ஜெட் கேல்குலேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். D by D கொடுத்துட்டாங்க, D by D, small d, the capital D is given which is 1/6. Since the diameter is available, small d ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். இது முடிஞ்சு. தேர்ட், ஃபார் கேல்குலேட்டிங் நம்பர் ஆஃப் ஜெட், நம்பர் ஆஃப் ஜெட் கேல்குலேட் பண்ண டோட்டல் டிஸ்சார்ஜ், டோட்டல் டிஸ்சார்ஜ் டிவைடட் பை டிஸ்சார்ஜ் ஆஃப் ஒன் ஜெட். இதில் நமக்கு டோட்டல் டிஸ்சார்ஜும் தேவை, டிஸ்சார்ஜ் ஆஃப் ஒன் ஜெட்டும் தேவை. டிஸ்சார்ஜ் ஆஃப் ஒன் ஜெட் கேல்குலேட் பண்ண க்யூஸ் ஈக்குவல் டு ஏரியா ஆஃப் ஜெட் இன்ட்டு வெலாசிட்டி ஆஃப் ஜெட். ஏரியா ஆஃப் ஜெட்டுக்கு 5/4 டி ஸ்கொயர் போட்டுருவீங்க, டயமீட்டர் ஆஃப் ஜெட் நம்ம கேல்குலேட் பண்ணி வச்சுருப்போம். அண்ட் வெலாசிட்டி ஆஃப் ஜெட் V1, V1 நமக்கு தெரியாது. ஃபார் ஃபைண்டிங் V1, V1 இஸ் ஈக்குவல் டு சிவி ரூட் ஆஃப் 2GH, ஆர் சிவி இஸ் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வெலாசிட்டி விச் இஸ் ஆல்ரெடி அவைலபிள், 0.985. இதில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது V1 கிடைக்கும், V1 இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க. ஸோ ஃபைனலாக Q நமக்கு கிடச்சிரும். Qோட யூனிட் மீட்டர் கியூப் பர் செகண்டில் இருக்கும். தென் ஃபார் ஃபைண்டிங் கேபிட்டல் கியூ, கேபிட்டல் கியூ கேல்குலேட் பண்ணுறதுக்கு நமக்கு அகைன் டைரெக்டாக டேட்டாஸ் எதுவுமே இல்லை. யூ ஹாவ் டு யூஸ் த ஃபார்முலா ஆஃப் ஓவரால் எஃபிஷியன்சி விச் இஸ் ஈக்குவல் டு ஷாஃப்ட் பவர் பை வாட்டர் பவர். ஷாஃப்ட் பவர் ஆல்ரெடி க்வெஸ்சனில் கொடுத்துருக்குறாங்க, இட் இஸ் 11772. வாட்டர் பவருக்கு ரோ ஜி கியூஹெச் டிவைடட் பை 1000. மேலே கிலோவாட்டில் இருந்தால் கீழே கிலோவாட்டில் தான் இருக்கணும், அதுக்காக தான் நம்ம 1000 யூஸ் பண்ணிக்கிறோம். ஓவரால் எஃபிஷியன்சி நமக்கு க்வெஸ்சனில் இருக்குது, ஓவரால் எஃபிஷியன்சி 86%. ஸோ 0.86. ஸோ யூஸிங் திஸ் வேல்யூ, ரோ தெரியும்,
जी हच यू कैन कैलकुलेट क्यू सो वन आफ्टर फाइंडिंग क्यू यू कैन सब्सटिट्यूट बोथ द क्यूस कैपिटल क्यू अंड स्मॉल क्यू हियर इसे सब्सटिट्यूट பண்ணும்போது ரெண்டோட வேல்யூஸ் நான் சொல்லிறேன் कैपिटल क्यू वो 3.672 मीटर क्यूब पर सेकंड वो स्मॉल क्यू 1.818 मीटर क्यूब पर सेकंड वो இது ரெண்டோட ரேஷியோஸ் எடுக்கும்போது இட் will be 2 so the number of jet required is 2 jets this is all about the problem and problem number 3 a Pelton wheel is having a mean bucket diameter of 1 meter so given data la first d is given as 1 meter and it is running at 1000 rpm net head is given as 700 meter which is h if the side clearance angle is 15 degree side clearance angle appadina phi phi is 15 degree இந்த டேர்ம்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சைட் கிளியரன்ஸ் ஆங்கிள் அப்படின்னா ஃபைவ் விச் இஸ் 15 டிகிரி அண்ட் டிஸ்சார்ஜ் த்ரூ த நாசில் இஸ் 0.1 மீட்டர் க்யூப் பர் செகண்ட் க்யூ இஸ் 0.1 மீட்டர் க்யூப் பர் செகண்ட் டு ஃபைண்ட் பவர் அவைலபிள் அட் த நாசில் விச் இஸ் வாட்டர் பவர் அண்ட் ஹைட்ராலிக் எஃபிஷியன்சி ஸோ ஃபார் கேல்குலேட்டிங் வாட்டர் பவர் water power venu appadina rho g q h divided by 1000 podanum idhila rho theriyum g theriyum q is available 0.1 and h is also available which is 700 substitute panninga idoda result vandu kilowatt la varum second for calculating hydraulic efficiency you have the formula 2 into v1 minus u into 1 plus cos phi u divided by v1 square and இங்கேயுமே வந்து v1 நமக்கு தெரியாது u நமக்கு தெரியாது இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணணும் for calculating v1 v1 is equal to cv root of 2gh cv value இல்ல அப்படினா you can take cv as 1 coefficient of velocity value இல்ல அப்படினா you can take it as 1 into root of 2g because cv on the 0.98 and range la irukku so adanal you can either take 0.98 or 0.99 illa appadina 1 nu kuda eduthikalam so illa substitute panna v1 kedachirum and for calculating u we have to use pi d n by 60 diameter theriyum speed theriyum ellame theriyum so we can calculate v1 and u id rendu calculate panitingna you can substitute here illa substitute panina efficiency or hydraulic efficiency kedachirum which is 97.18% and next is design of Pelton wheel design of Pelton wheel normally enna enna design pannanum appadina diameter of jet diameter of wheel width of bucket which is equal to phi into d and depth of bucket which is equal to 1.2 into d number of bucket so idella vandu nama calculate pannanum design design a Pelton wheel turbine appadina idellame design nama vandu calculate pandra maari irukum size of bucket appdin soltaanga na width of bucket um depth of bucket um nama vandu calculate pandra maari irukum so id related a ore or problem nama solve pannuvom so problem a Pelton wheel is to be designed for a head of 60 meter head is given as 60 meter running at 200 rpm the Pelton wheel develops power shaft power kuduthirukranga shaft power is 956475 kilowatt 95.6475 kilowatt the velocity of the bucket is 0.45 times the velocity of the jet so velocity of bucket on the u which is equal to 0.45 times the velocity of jet appadina v1 then overall efficiency is given as 0.85 coefficient of velocity is 0.98 ipo design appdin sonnadala nama calculate panna vendiyadhu so you have to find d then small d then size size appra number number of bucket so first diameter
for calculating capital D, D is U is equal to pi dn by 60. இதில் U calculate பண்ணிருக்கு, U is equal to 0.45 V1, பட் நமக்கு V1 தெரியாது, V1 is equal to CV root of 2GH, so CV root of 2GH வைச்சு V1 calculate பண்ணுவீங்க, அந்த V1 இதில் substitute பண்ணுவீங்க, U கடைச்சிரும், அந்த U எங்கு substitute பண்ணுவீங்க, அப்படின்னா D கடைச்சிரும். So first case D முடிந்து, second for calculating small d, you have to use overall efficiency which is shaft power by water power. Shaft power already question la irukku, and the value na substitute panikonga 95.6475 divided by water power ku rho g qh divided by 1000 use panninga. From this you can calculate Q. In the Q learnthu, area of jet into velocity of jet, which is A into V1. In the equation substitute panna Q kadaiyon, and the Q nii yenge substitute panna yenge, idu mulima area kadaichirong, where area is equal to pi by 4 D square. So area வந்து you can calculate D diameter தெரிஞ்சிரும். And third is width of bucket and depth of bucket. உங்களுக்கு D கிடைச்சிருச்சு அப்படினாலே அது ரெண்டே நீங்க சப்ஸ்டிட் பண்ணும்போது width and depth கிடைச்சிரும். ரொம்ப சிம்பிள். ஃபைனலா நம்பர் ஆஃப் பக்கெட்டுக்கு, நம்பர் ஆஃப் பக்கெட் இஸ் டினோட்டட் பை Z, which is equal to 15 plus capital D divided by 2D. இந்த வேல்யூஸ்மே நமக்கு தெரியும். இதை வச்சு நீங்க வந்து Z கால்குலேட் பண்ணிரலாம். So இதுல நீங்க இனிஷியலா capital D and small d calculate பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குமே தவிர மற்ற எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். அண்ட் திஸ் இஸ் ஆல் அபவுட் டுடேஸ் கண்டென்ட். இந்த வீடியோவில் பெல்டான் வீல் டர்பைனை எப்படி டிசைன் பண்ணுறோம், அது ரெஸ்பெக்டிவ் ஹைட்ராலிக் எஃபிஷியன்சி அப்புறம் ஓவரால் எஃபிஷியன்சி வச்சு எப்படிலாம் நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த டிஸ்பிளேல வரக்கூடிய இந்த ப்ராப்ளம்ஸை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டைப் ஆஃப் டர்பைன் பற்றி பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.